அனகோண்டா பாம்புனாலே 30 அடி நீளமும் 200 கிலோ வெயிட்டும் இருக்கும், ஒரு ஆளையே முழுசா முழுங்கிரும் அப்படின்னு புக்ஸ்ல படங்கள்ல எல்லாம் பார்த்திருப்போம். இதே மாதிரி ஒரு பாம்பு கேரளால பிடிபட்டிருக்கு. ஆனா ஆள முழுங்குறப்ப இல்ல, ஒரு ஆட்டை முழுங்க ட்ரை பண்ணிருக்கு. மலப்புரம் மாவட்டம் வண்டூர்ன்ற ஊர்ல அப்துல் ரஹ்மான் தன்னோட ஆட்டை காணும்னு தேடி போயிருக்காரு. வீட்டுக்கு பின்னாடி ஆடு கத்துற சத்தம் கேக்குதுன்னு போய் பார்த்திருக்காரு. அப்பதான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அப்புறம் அங்க இருந்தவங்க எல்லாரும் சேர்ந்து ஆட்டை காப்பாத்த ட்ரை பண்ணி முடியாம ஆடும் செத்துருச்சு. கேரளால கொஞ்ச நாளா பிஞ்ச மலைக்கு அங்க வந்த வெள்ளத்துல கூட அடிச்சுட்டு வந்திருக்கலாம்னு அங்க இருக்கிறவங்க பேசிக்கிறாங்க. பார்க்க மலைப்பாம்பு மாதிரி இருக்கு, இதுக்கும் அனகோண்டாக்கும் என்ன சம்பந்தம்னு நீங்க கேட்கலாம். கொஞ்ச நாள் முன்னாடி இந்தோனேஷியால ஒரு அனகோண்டா பாம்பை கிரேன் வச்சு தூக்குற மாதிரி ஒரு வீடியோ வந்திருக்கு. அந்த வீடியோவை இப்ப எடுத்து இதுதான் வண்டூர்ல பிடிபட்ட அனகோண்டா பாம்பு அப்படின்னு சொல்லி மலைப்பாம்புக்கும் அனகோண்டாக்கும் வித்தியாசம் தெரியாம ஒரு குரூப் வைரல் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இன்னொரு குரூப் இது வண்டூர் கிடையாது மேகாலயான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவங்க 2 பேர் போதாதுன்னு கேரளால இருந்த ஒரு நியூஸ் பேப்பர்லயும் இந்தோனேஷியால நடந்ததை இந்தியாவில அதுவும் மலப்புரம் வண்டூர்ல தான் நடந்ததுன்னு சொல்லி நியூஸாவே போட்டிருக்காங்க. இதே மாதிரியான இன்னும் பல செய்திகளை தெரிஞ்சுக்க இணைந்திருங்கள் நியூஸ்டியனுடன்.